ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு மை கலை சிகே விளாக்ஸ். நான் உங்கள் கலை. நாம் இன்னைக்கு புதுசாக ஒரு இடத்த விசிட் பண்ண போகிறோம். அது எங்கன்னா நம்ம ஏற்காடு தாங்க. பைக்லேயே கிளம்பிட்டோம். பண்ருட்டி டு ஏற்காடு 193 கிலோமீட்டர் தாங்க. ஸோ அதனால் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நம்ம பைக்லேயே போகலாம் ஜாலியாக அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் பைக்லேயே கிளம்பிட்டோங்க. அங்கேருந்து போகிற வழி எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ அந்த மலையில் மேலே ஏறும்போது பயமாகவும் இருந்துச்சு. அட் த சேம் டைம் வந்து கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் ஹில் ஸ்டேஷன் வந்து போனதே கிடையாது. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் விசிட் பண்ண போகிறோம் நாங்கள் 2 பேருமே. ஸோ அந்த வளைவெல்லாம் வந்து அதாவது கொண்டை ஊசி வளைவு, அது வந்து 20 வளைவு வந்து இருக்குமாங்க. ஸோ நாங்கள் சுற்றி ஏறுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. சுற்றி அந்த மலையெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. போகிற வழியில் நிறைய குரங்கெல்லாம் வந்து இருந்துச்சு. ஷார்ட்ஸில் நாங்கள் போன இடத்த எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக போட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து ஃபுல் வீடியோ வந்து என்னோடய சேனலில் நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ லென்த்தியான வீடியோஸ்க்கு என்னோடய சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நான் அடுத்தடுத்து என்னென்ன வீடியோஸ் போட போகிறேனோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்படியே இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக்கும் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.